கர்த்தாவே, பிரபுக்கள் காரணமில்லாமல் என்னை துன்பப்படுத்தினார்கள். ஆனாலும் என் இருதயம் உமது வசனத்திற்கே பயப்படுகிறது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். விசுவாசத்தினாலே சாராளும் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர் என்று எண்ணி கர்ப்பம் தரிக்க பலனடைந்து வயது சென்றவளாயிருந்தும் பிள்ளை பெற்றாள். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு தேவனுடைய வல்லமை என்பது. இந்த எபிரேயர் 11ஆம் அதிகாரத்தில் சாராளுடைய விசுவாசத்தை குறித்து எழுதப்பட்டுள்ளது. சாராளுக்கு தான் முதிர்ந்த வயதும் சரீரம் செத்து போனவளாகவும் இனி கர்ப்பம் தரிக்க பலன் இல்லாதவள் என்று அவள் அறிந்திருந்தாலும், வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறவர் கர்த்தர் உண்மை உள்ளவர், நிச்சயமாக தன்னுடைய வாக்குத்தத்தத்தை அவர் நிறைவேற்றுவார் என்று நம்பியிருந்தபடியினால் கர்ப்பம் தரிக்க பலனடைந்து வயது சென்றவளாயிருந்தும் பிள்ளை பெற்றாள். பிரியமானவர்களே, கர்த்தரையும் அவருடைய வல்லமையையும் நாம் விசுவாசிக்கும் போது எப்படிப்பட்ட கடினமான சூழ்நிலையாக இருந்தாலும் அப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலும் கர்த்தர் அற்புதங்களை செய்வார். நம்முடைய தேவனுக்கு கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஜெபிப்போம். வாக்குத்தத்தத்தில் உண்மை உள்ள தேவனே, நாங்களும் சாராளை போல விசுவாசத்தில் உறுதியாயிருந்து உம்மிடத்திலிருந்து அற்புதங்களை பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.